இன்றைக்கி நான் பேக்கிங்க்கு தேவையான சில ப்ராடக்ட்லாம் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு ஹாப்பி பர்த்டே டாப்பர் ஈச் 20 ருபீஸ், ரொம்ப ஒர்த்து தான். ஏன்னா நம்ம கடையிலலாம் பார்த்திங்கன்னா ரூ. 40 ரூ. 45 ஆகும். நெக்ஸ்ட்டு தீம் டாப்பர்ஸ், இது ஈச் 30 ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹார்ட் இன் ஷேப்போடது, இதுவும் 30 ருபீஸ் தான். இதெல்லாம் சரி ஃபுல்லாக டெக்கரேஷன் ஐட்டம் தான் வாங்கியிருந்தேன், ஒரே மாதிரி கேக் பண்ணுறமே அப்படின்னு. அடுத்து இந்த கார்னிஷிங் மோல்டு, இது ஆல்சோ நமக்கு வந்து டெக்கரேஷன் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் ஹோம்மேட் சாக்லேட்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து டால் கேக்ஸ் ஆஃப்கோர்ஸ் டால் கேக்ஸோட டால். அடுத்து லாலிபாப் ஸ்டிக்ஸ், இது வந்து இந்த பாப்சிக்கல்ஸ் கேக்ஸிக்கல் அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய இந்த பால்ஸ், இது நிறையா பார்த்துருப்பீங்க. அது கேக் ஒரு ரிச் லுக் கிடைக்கும். அது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சி அதை வாங்கிட்டேன். தென் காயின் டாப்பர், ஒரு ட்விஸ்டர், இந்த சாக்லேட் ராப்பிங்ஸ் ஷீட்டோட ட்விஸ்டர். உங்களுக்கு கேக் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஈரோட்டில் இருக்கீங்கன்னா ப்ளீஸ் காண்டாக்ட் மீ. அத்வி ஹோம் பேக்கர், FSSI சர்டிஃபைடு ஹோம் பேக்கர். தேங்க்யூ.